வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய வில்லேஜ் ஸ்டார் குக்கிங்கில் ஒரு சுவையான சிக்கன் மஞ்சூரியன் பண்ண போகிறோம். கூடவே சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் பண்ண போகிறோம். இந்த சிக்கன் மஞ்சூரியன் மண் சட்டியில் பண்ண போகிறோம். ரொம்ப மணமாகவும் சுவையாகவும் சூப்பராக இருக்கும். வாங்க நம்ம எப்படி பண்ணுறதை பார்க்கலாம். சிக்கன் மஞ்சூரியன் ரெடி பண்ணுறதுக்கு முதல்ல சிக்கனை பொரிக்கிறதுக்கு நம்ம ரெடி பண்ணிக்கிடுவோம். சிக்கனில் நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிடுவோம். ரெட் சில்லி பவுடர் போட்டுக்கிடுவோம். மைதா சேர்த்துக்கிடுவோம். உப்பு சேர்த்துக்கிடுவோம். முட்டை இதை நல்லா கலந்து ஊற வச்சிடணும். லெமன் சேர்த்துக்கிடுவோம். சிக்கனை கடாயில் பொரிச்சுக்கிடுவோம். சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். எண்ணெய் சூடாயிருச்சு. சிக்கனை பொரிச்சுக்கிடுவோம். சிக்கன் நல்லா பொரிஞ்சிருச்சு, எடுத்துக்கலாம். சிக்கன் மஞ்சூரியன் கிரேவி செய்கிறதுக்கு மண் சட்டி அடுப்பில் வச்சுக்கிடுவோம். ஆயில் ஊற்றிக்கிடுவோம். இஞ்சி பூண்டு பொடிசாக நறுக்கி வச்சுருக்கோம், சேர்த்துக்கிடுவோம். வெங்காயம் சேர்த்துக்கிடுவோம். குடமிளகாய் சேர்த்துக்கிடுவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடலாம். சோள மாவை தண்ணியில் கரைச்சி வச்சுக்கிறணும். இது நம்ம கிரேவி மாதிரி வர்றதுக்காக இந்த சோள மாவை நம்ம ஊற்றினோம்னா கிரேவி மாதிரி வந்துடும். இல்லைன்னா கொஞ்சம் ட்ரையாக இருக்கும். சிக்கன் ட்ரையாக சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இது ஊற்ற தேவையில்லை. கொஞ்சம் கிரேவியாக இருக்கணும் அப்படின்னா இந்த சோள மாவை கலந்து ஊற்றுனீங்கன்னா செம்மையாக இருக்கும். ரெட் சில்லி சாஸ் கொஞ்சம் ஊற்றிக்கிடுவோம். டொமேட்டோ சாஸ் ஊற்றிக்கிடுவோம். வினிகர் கொஞ்சம் சேர்த்துக்கிடுவோம். சோயா சாஸ் கொஞ்சமாக ஊற்றிக்கிடுவோம். பொரிச்சு வச்சுருக்கிற கறியை சேர்த்துக்கிடுவோம். நம்ம ட்ரையாக வேணும்னா இந்த பதத்திலே நம்ம எடுத்துக்கிடலாம். மஞ்சூரியன் செம்மையாக இருக்கும். கொஞ்சம் கிரேவியாக வேணும்னா நம்ம கலந்து வச்சுருக்க சோள மாவை ஊற்றிக்கிடுவோம். சிக்கன் மஞ்சூரியன் ரெடி ஆயிடுச்சு. நம்ம அப்படியே இறக்கிடலாம்.
சட்டியில் செஞ்ச சிக்கன் மஞ்சூரியன் சும்மா கம்மட்டு ஜம்முன்னு இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம இதுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் செய்வோம். அது சிம்பிளாக செய்வோம் பாருங்கள். எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம், முட்டை உடச்சி ஊற்றிக்கிடுவோம், பீன்ஸ் போட்டுக்கிடுவோம், கேரட் போட்டுக்கிடுவோம், முட்டைக்கோஸ் சேர்த்துக்கிடுவோம், சேர்த்துக்கிடுவோம், இந்த காய் எல்லாமே அரை பதத்தில் வெந்தால் போதும். உப்பு சேர்த்துக்கிடுவோம், சோயா சாஸ் ஊற்றிக்கிடுவோம், சில்லி சாஸ் ஊற்றிக்கிடுவோம், சிக்கன் சேர்த்துக்கிடுவோம், மிளகு போட்டுக்கிடுவோம், சாதம் வடித்து நம்ம வச்சுருக்கோம் சேர்த்துக்கிடுவோம். அதோட சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. நம்ம அதை எடுத்துக்கலாம். பாருங்கள், சாப்பாடு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் எவ்வளோ சூப்பராக இருக்குது. மஞ்சூரியன் சூப்பராக ரெடி பண்ணால் சிக்கன் மஞ்சூரியன் ஊற்றி சாப்பிட்றதுக்கு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ரெடி பண்ணியிருக்கான். வாங்க நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். மஞ்சூரியனு சிக்கன் ஃப்ரைட் ரைஸு வாசனை சும்மா ஜம்முன்னு வருது. சூப்பராக இருக்குப்பா, அருமையான டேஸ்ட். குடமிளகா, ஆஹா, சூப்பராக இருக்கும். சிக்கன் மஞ்சூரியனும் சிக்கன் ஃப்ரைட் ரைஸும் அவ்வளோ ருசியாக இருக்குது. எப்படி செஞ்சோன்றதை பார்த்தீங்க. எங்களுடைய வில்லேஜ் ஸ்டார் குக்கிங் சேனலை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. எல்லாருக்கும் நன்றி.